விளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணி விளக்கு அன்னை விளக்கு சொர்ண விளக்கு ஆத்தவும் நறு விளக்கு உமையவளே மாயே மங்கள தாயே மங்கையாள் மனம் மின் புரிந்தவளே என்னான மலை வாழும் மாசணி அம்மா தங்கத்திருவடி தொழுவோவம்மா. செவப்பு ஆடையை கெட்டி செவப்பு பொட்டை தொட்டு மலர்ந்த மருளும் தமிழகத்தின் பொல் செல்வியே உன் சரிதமே புனிதமென் தாயே. சாந்தமாயொழுகுமா நதிகரையோரம் பச்சை பைங்கிளி பேசும் மானமலை தீரம் நீதி தேடி வருவோர்க்கு அருளாய் தாயங்கள் மாசணி அம்மன் பேரு தெரியாதவர் ஆறு தெரியாதவர் ஆறு. எளிமிச்சம் மாலை போட்டு இருப்பவள் யாரு புனிதமான பக்தியே உணர்ந்தவள் யாரு மயானத்தில் சயனம் கொண்ட மயானி யாரு மாங்கையே சாப்பிட்ட மாங்கனி யாரு. இதெல்லாமே நம்ம மாசாணி அம்மன் இல்லையா? ஆனமலை ராஜனவர் நந்தன் ஒரு நாள் முனிவர் கொடுத்தார் சுவையான மாங்கனியே வாங்கி அருமையா கழித்தான் மன்னன். இது அற்புதமான மாங்காய் சாப்பிட்டு கொட்டையை தூக்கி எறிந்துடு. மாங்கனியின் சுவையால் கொட்டையே அவன் தன் அரமனையின் கோட்டைக்குள் வளர்த்தான். முனிவர் அருளிய வாக்கவன் மறந்தான். ராஜன் காலங்கள் மறைவதும் மரமே பூவிட்டார் மாங்கனி மட்டுமே பூவிடலே. காத்து காத்திருப்பவன் கோட்டைக்குள்ளில் மன்னன் மாங்கனி இல்லகை மரத்தின் மேல். அறிந்தான் மன்னன் அவன் மாங்கனி ஒரு முறையே காய்க்கும் என்றறிந்தார் ராஜன். முனிவர் சொன்னால் என்று காத்திருந்தான் அவன் பல முறையும். மதுரை மாறி கொழுந்து வாசம் பூண்டித்தொரு பேரழகி சயனி மன்னன் சபையிலே படத்தளவன் ஆகிய கோஷருடைய பிள்ளையவள். அருமையாம் வெண்ணையிலே கடந்த பைங்கிளி அழகு ராசியவள் சயனி திருமணம்
செய்ய நேரம் உடல் திருக்குறள் பாடும் சயனம். வீரயம் சயனியே மணந்தாள் ஒருவர் வீராதி வீரனவன் மகிழன். மன்மதன் பார்வை கண்டானவை மனமால் அவனே புடித்து விட்டாள். திருமணம் நேரம் மாங்கல்யம் வேளை தினங்கள் பொழிவது தெரியத நேரம் பொழுதாய் துடித்தான் சயனிதன் வயத்திலே புதுயிரு புதுயிரு. ஒரு நாள் சயனி ஆழியாட்டில் குளிக்குவது நேரம் ஒழுகி வந்தான் ஒரு மாங்கனி. ஆசையால் மாங்கையே எடுத்தவள் ருசி பார்க்க நேரம். சைனி அது சாப்பிடாதே, மனங்கோட்டையிலே மாங்கனி அது. ராஜகுலத்துக்கு சொந்தமான மாங்கனியை சாப்பிட்ட சயனி அவளே கைது செய்தாள், மரண தண்டனை விளம்பரம் செய்தாள். இது கேட்க மகிழன் போராடினான். இரவையர் சயனியை அழைத்து கொண்டு மக்கள் படையாய் பொருதினாள். பிரசவழி வந்து தளர்ந்த சயனி மருத்துவச்சியை அழைத்தான் மகிழன். அகோர ரூபம் பூண்ட கோரியவன் கொடூரமான முகம் கொண்ட அரக்கன் துரத்தினன். அரக்கனுடன் சயனியே அலர்ந்து அவள் ஓடினான் காட்டினிலே. சாணியிலே கால் வைத்து வீழுகிறார் சயனி. அரக்கன் உடனே மிளகாய் தூவுகிறாள். கோபம் பூண்ட ருதிர ஸ்வரூபிணியாயவள். மாட்டுச்சாணியில் வழுதி வீண பொன்னவள். மாசணி என்று பெயர் பெற்றாள் அவள். பக்தர்களே காப்பாற்றும் மாதிரூபிணி. அன்னையால் புகழ் கொள்ளும் மாசாணி. நீதி தேடி வருவோக்கு காவலாய் நிற்கும் அவள். முழகாக ரத்து பூசி கும்பிடுவோம் அம்பாளே. உத்தமிய அம்பாளே பார்த்து மனமுருகி கூறுங்கள் அம்மா. மசா